ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு சேனல் ப்ராய் வீடியோ பேசல எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து அன்பாக்சிங் வீடியோ பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் 1 நான் பப்ளிஷ் பண்ணிட்டேன். அது செக் பண்ணலாம், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து ஷாப்ஸிலேருந்து வந்து நான் பார்சல் பை பண்ணிட்டேன். என்ன பார்சல்னா வாட்ச் தான் வாங்கிட்டேன். உமன்ஸ் வாட்ச்சு காம்போவாக சேல் பண்ணினாங்க லோவஸ்ட் ப்ரைஸில். அதே தான் பை பண்ணியிருந்தேன். இப்படி தான் எனக்கு வந்து பேக்கேஜ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி வந்து 3 வாட்ச் வந்து நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னா 248 ருபீஸ்க்கு நான் எக்ஸாக்டாக வாங்கினேன். அது வந்து ஆஃபர் டைமு, அந்த ஆஃபரில் நான் வாங்கினேன். இப்போது அந்த ஆஃபர்லாம் கிடையாது. இந்த மாதிரி அன்பாக்சிங் வீடியோ பார்ட் 1 பார்ட் 2 அந்த மாதிரி லைனாக வந்துனே இருக்கும். அந்த வீடியோஸ்லாம் பார்க்கணும். இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இப்போ நான் ஒரு வாட்சை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து சில்வர் வித் பிங்க் கலர் வாட்ச்சு. அப்படியே கையிலே வச்சு காமிக்கிறேன். சும்மா மூணுமே ஒரே மாடல் தான், பட் வந்து கலர் மட்டும் கொஞ்சம் மாறி மாறி இருக்கும். உங்களுக்கு எந்த கலர் வாட்ச் பிடிச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து சில்வர் கலர் வித் ஒயிட்டு. இது மூணுமே காம்போவாக 248 ருபீஸ்க்கு நான் பை பண்ணேன். இது வந்து சில்வர் வித் பிளாக் கலர். நம்ம சேனல் இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு ஒன்று சரி. பாய்.